ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். டர்க்கி அதாவது துருக்கியில் கடந்த 24 மணி நேரத்தில் 3 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இது துருக்கியில் சிரியாவின் எல்லையை ஒட்டிய பகுதியில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கங்களில் இதுவரை 2300க்கும் மேற்பட்டோர் இறந்ததாக தகவல் தெரிவிக்கின்றன. 5000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் சிரியாவில் மட்டும் 783 பேர் இறந்ததாக மதிப்பிடப்படுகிறது. இதை பற்றி சொல்லப்போனால் 7.8 ரிக்டர் அளவில் அதிகாலை நேரத்தில் முதல் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு பிற்பகலில் 7.5 ரிக்டர் அளவில் மேலும் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் துருக்கியில் 3வது முறையாக நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 6.0 பதிவானது. துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கம் கிரீன்லாந்து வரை உணரப்பட்டதாக புவியியல் ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ரெக்டர் அளவுகோலில் 6.0 பதிவான நிலநடுக்கத்தால் பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். பாருங்க, துருக்கியில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கம் கடந்த 1939ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இது என்று கூறப்படுகிறது. இதனால் மத்திய துருக்கி நகரங்களில் இடிபாடுகள் அதிகம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் ஏற்பட்ட இடிபாடுகளில் பலர் சிக்கி உள்ளதாக அவர்களை மீட்கும் பணிகளில் அந்நாட்டு அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இந்த 3 நிலநடுக்கங்களில் அன்று, அதாவது 6ஆம் தேதி காலை ஏற்பட்டதுதான் மிக பயங்கரமானது. இது துருக்கி சிரியா எல்லையில் இன்று அதிகாலை ஏற்பட்டுள்ளது. துருக்கி கேசியான்டெப் மாகாணத்தில் உள்ள நோர்டக்கிற்கு கிழக்கே 23 கிலோமீட்டர், அதாவது 14.2 மைல் தொலைவில் 24.1 கிலோமீட்டர், அதாவது 14.9 மைல் ஆழத்தில் நிலநடுக்கம் தாக்கியது. மேலும் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பகுதியை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இதுவாகும். இதன் விளைவாக துருக்கி சிரியாவின் எல்லை நகரங்களில் கட்டிடங்கள் குலுங்கின. இந்த நிலநடுக்கம் இஸ்ரேல், லெபனான் போன்ற அண்டை நாடுகளிலும் உணரப்பட்டுள்ளது. இதனால் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. இதில் மட்டும் 1300 பேர் பலியாகியுள்ளனர். 3 நிலநடுக்கங்களையும் சேர்த்து 2300க்கும் மேற்பட்டோர் இறந்ததாக செய்திகள் வெளியாகின. மற்றும் 5000க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். அது மட்டுமல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிலையில் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளுக்கான நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதிகளுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்ட நாய்கள் மற்றும் தேவையான உபகரணங்களுடன் தேசிய பேரிடர் மீட்பு படையின் 100 பேர் கொண்ட 2 குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த குழு விரைவில் அங்காரா செல்கிறது. அங்காராவில் உள்ள இந்திய தூதரகம், இஸ்தான்புலில் உள்ள இந்திய துணை தூதரகம் மற்றும் துருக்கி அரசுடன் இணைந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பயங்கர நிலநடுக்கத்தால் 2200 ஆண்டு பழமையான வரலாற்று கேசியான்டெப் கோட்டை தரைமட்டமானது. மற்றும் ரோமானியர்கள், பைசன்டைன்கள் பயன்படுத்திய பண்டைய கோட்டை துருக்கி பூகம்பத்தால் நிலை குலைந்து போனது என்று தகவல்கள் வெளியாகின.